மூலிகை தாவரம் நொச்சியின் மருத்துவ பயன்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நொச்சி என்பது ஒரு சிறந்த மூலிகை செடியாகும். நொச்சியானது இந்தியா முழுவதும் பரவலாக வளரக்கூடிய ஒரு வெப்பமண்டல தாவரமாகும். வெண்ணொச்சி, கருநொச்சி, நீர்நொச்சி என மூவகை நொச்சிகளை மருத்துவ நூல் உரைக்கிறது. அதிகமாக காணப்படுவது வெண்ணொச்சி ஆகும். நீர்நிலைகளுக்கு அருகில் முக்கியமாக ஆற்றங்கரையோரம் நீர்நொச்சி வளர்கிறது. கருநொச்சி அதிகமாக காணப்படுவதில்லை. நொச்சி முழு தாவரமும் துவர்ப்பு மற்றும் கார சுவைகள் கொண்டது. வெப்பத்தன்மையானது. நொச்சி இலை உடல் அசதியை தணிக்கும். நொச்சி இலைக்கு சிறுநீரை பெருக்கும் தன்மை உண்டு. காய்ச்சலை போக்கக்கூடியது நொச்சி இலை. ஜலதோஷத்தை கட்டுப்படுத்தும். இது மாதவிலக்கை தூண்டக்கூடியது. வயிற்றில் புழுக்கள் இருந்தால் அதை கொல்லும் சக்தி நொச்சிக்கு உண்டு. நொச்சியின் பூ குளிர்ச்சியை உண்டாக்கும். துவர்ப்பு சுவையை தூண்டும். நொச்சியின் வேர் காய்ச்சலை கட்டுப்படுத்தும். நொச்சி இலைகளை ஒரு துணியில் தலையணை போல் அடைத்து தலைக்கு வைத்து தூங்கி வர தலைவலி, நரம்பு வலி, கழுத்து வலி, தலைநீர், தலைபாரம் இவைகள் குணமாகும். நொச்சி இலையும் நல்லெண்ணெயும் சம அளவு எடுத்து அதை நன்றாக கலந்து தலையில் தேய்த்து குளித்து வர கழுத்தில் ஏற்படும் வீக்கம், நெறியட்டு போன்றவை குணமாகும். நொச்சியின் இலைகள், பூக்களை மணலில் இட்டு வறுத்து லேசான சூட்டில் கழுத்து பிடரி வலி ஏற்படும் போது ஒற்றடமாக கொடுக்க வலி மாறும். நீரில் நொச்சியின் இலைகளையும் பூக்களையும் இட்டு நன்கு சூடாக்கி குளித்து வர தலைநீர், தலைபாரம், தலைவலி, ஜலதோஷம், உடல்வலி மாறும். நொச்சி பூவின் சாறு அரை ஸ்பூன் எடுத்து சம அளவு தேன் கலந்து உண்ண காய்ச்சல் குணமாகும். ஒரு கைப்பிடி நொச்சி இலைகளை எடுத்து சட்டியில் வேப்பெண்ணெயை ஊற்றி அதில் நொச்சி இலைகளை போட்டு நன்கு வதக்கி வீக்கத்தின் மேல் வைத்து கட்ட வீக்கம் குறையும். நொச்சியின் வேர்பட்டையை உலர வைத்து இடித்து பொடியாக்கி ஒரு சிட்டிகை பொடியை தேனில் குழைத்து வாரம் இருமுறை காலையில் சாப்பிட்டு வர நரம்பு வாதப்பிடிப்பு குணமாகும். ஒரு கைப்பிடி நொச்சி இலைகளோடு ஒரு துண்டு சுக்கு சேர்த்து அரைத்து நெற்றி பொட்டில் பூசி வர தலைவலி மாறும். நொச்சி இலைகளின் வேர்களை நீரில் இட்டு நன்கு காய்ச்சி வெறும் வயிற்றில் 1 ounce அருந்த வயிற்றுப்புழுக்கள் ஒழியும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.